வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை எங்கள் சேனலை சந்திக்கிறத சந்தோஷமாக இருக்குது. நம்ம நாட்டு நாய்க்குட்டிகள் எல்லோரும் விரும்பி கேட்குறதுனால நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சில நண்பர்கள் எங்களுக்கு உதவியிருக்காங்க. எதுவும் குட்டி வேணும்னா எங்கள் சேனலோட கம்யூனிட்டி டேப்பை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோட கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கன்னி சிப்பிப்பாறை நாய் பார்த்தீங்கன்னா தனியனாலே பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ அதோட வம்சமே ஒன்றா சேர்ந்து இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். 4, 3, 2, 1, 0. கடிக்காது முன்னால ரொம்ப மண்டை மூடுதுன்னு தெரியலையே. இல்லை நாயகல எல்லாம் வைக்கணும். நாயகல நான் வைக்கணும். அந்த மண்டை மேடையெல்லாம் வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் நம்ம நாட்டு நாய்க்குட்டிகள் வாங்க எங்கள் சேனலோட கம்யூனிட்டி டேப்பை பாருங்கள்.